ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம சேனலில் கற்பூரவள்ளின்னு சொல்லக்கூடிய ஓமவள்ளி இலையோட நன்மைகளும் அதை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக ஒரு கஷாயம் ரெடி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இது நிறையா வீடுங்களில் வளர்க்கப்படுது, நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கற்பூரவள்ளியை 2 இலையை நான் இன்றைக்கி எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு வெத்தலையை நம்ம காம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிளகு, இந்த 3 பொருளும் சேர்ந்து நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கும்போது உங்கள் உடம்புல இருக்க தேவையில்லாத டாக்ஸின்னு சொல்லக்கூடிய நச்சு பொருட்கள் வெளியே வந்துடும் மோஷன் வழியாக. சளி உடனே சரி பண்ணுது. நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததும் நான் இப்போ எடுத்து வச்சுருந்தேன் இந்த கீரைகளை சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கனால உங்களுக்கு யாருக்கெல்லாம் சளி இருமல் ஆரம்ப கட்டத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த கஷாயம் வாரத்தில் 2 நாள் குடிக்கலாம். ரொம்ப நல்லது. அடிக்கடி எடுத்துக்க வேண்டாம். இதை இந்த மாதிரி நல்லா கொதித்து நமக்கு கலர் மாதிரி வரும். மாறி வந்ததும் இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இது ரொம்பவே நல்லது. சளி கோல்டு அதிகமாக இருக்கவங்க நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கற்பூரவள்ளி கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ஹெல்த் டிப்ஸோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.